हलो फ्रेंड्स वेलकम टू टीएनबीसी कुकीज नानुगल बाला पेसुरेन वीडियो वो नम्बर टीएनबीसी एप्टीट्यूड क्वेश्चन अंड आंसर वो पार्पम फर्स्ट केल्वी वो के मे काेवा वन क्यूब प्लस टू क्यूब अप्सो वन के क्यूब अब ईक्वल टू फोर फोर वन डबल जीरो नूर ओके पाता उड़िया वह कौन ओके के क्यूब अभी एन क्यूब अब अर्थम एन क्यूबोड फार्मूला वो एन इंटू एन प्लस वन डिवाइडेड बाय टू ओके एन इंटू एन प्लस वन डिवाइडेड बाय टू द होल स्क्वायर ओके स्क्वायर पड़ना नमुक एव्वलो नूर वो कमुक कैपिटाच फार्मूला वो मुख्यमंत्री नोट पड़ी वो ओके अतना एं नंबर स्कोयर पड़ा अंपत्ती नूर वो कभी नम आशन वे पाता नमुक टू ओके स्कोयर पड़ा नमुक नूती कंसर अभी नम्बर ईसिया वह फैन पड़ो आना सटसकलना इवती आंसर वो कंसर कमे मिस्टेक पड़ान चांस अधिकमार फार्मूला कुत्र पारें एन इंटू एन प्लस वन ओकेवा सो एदो नंबर एड़कनों ओकेवा अंत नंबर कूड़े वो कूटो अभी कूटे वो करेक्टान आंसर वो इतना ना उम्मीद नम्बर फर्स्ट आप्शन वो फर्स्ट आप्शन वो ओकेवा फर्स्ट आप्शन वो फार्मूला वो सब्स्टिट्यूट पड़ेंगे एन इंटू एन प्लस वन डिवाइडेड बाय टू द होल स्क्वायर ओकेवा सब्स्टिट्यूट पड़ेंगे फर्स्ट आप्शन इंटू एन प्लस वन इवती डिवाइडेड बाय टू द होल स्क्वायर इन रे पैत रेट ओकेवा अरूती पत् द होल स्क्वायर इरूती पत् स्क्वायर पड़ा इवे जीरो स्क्वायर पड़ा रे जीरो वो इवत स्वयर पड़ा नूती नम एन ईक्वल ट्वेंटी नमक आंसर वो नीति नूर वो सो आंसर वो पाती आप्शन ए ओकेवा फार्मूला को सब्स्टिट्यूट पड़ी आंसर वर्दा वो मैक्सिमम मोदल आप्शन वो आंसर वो वो ओकेवा सो उ फार्मूला फार्मूलाज ओके ट्वेंटी वन स्कोय पड़ा इत वोटकूड़ा तर्ड वो फर्स्टल वो मैक्सिमम फर्स्ट नंबर सब्स्टिट्यूट पड़ा वो आंसर वो ईसिया वह कवा सो सेकंड कणक्कु सेकंड कणक्कु वंदु पारुंगा ए ईक्वल टू 265 अप्पडिनु कोडुत्तिरुक्कांग ए ईक्वल टू 265 मत्रुं बी ईक्वल टू 2 पवर 65 ओकेवा ए ईक्वल टू 2 पवर 65 बी ईक्वल टू 2 पवर 64 प्लस 2 पवर 63 प्लस 2 पवर 62 प्लस अप्सो वन 2 पवर 0 कोल पिन्वरोटल ये उम्मे अब नाग आप्शन वो ओके पर बी आना ए विड उन्न अधिकम ए आना बी विड उन्न अधिकम ए बी समम बी आना ए विड इरंड पवर 64 अधिकम अब कुछ इत वो नंबर को नम्बर कॉन्सेप्ट कुटी नंबर एड़को इप्पो 2 पवर 3 ஓகேவா a equal to 2 power 3 அப்ப இந்த வேல்யூ வந்து என்னது 8 b equal to 2 power 2 ஏனா இங்க ஒரு வேல்யூ வந்து கம்மி பண்ணி தான கொடுத்திருக்காங்க 2 power 65 இங்க 2 power 64 சோ நம்மளும் ஒரு வேல்யூ கம்மியா எடுத்துறோம் 2 power 2 2 power 1 2 power 0 2 power 2 2 ஸ்கொயர்னா வந்து எவ்வளவு 4 சோ 2 power 1 எனிதிங் 1 வச்சு பார்ப்போம்னா 1 தான் வரும் அதே மாதிரி 2 பவர் 0 ஓகேவா எனிதிங் பவர் 0 ஓகேவா எனிதிங் பவர் 0 வந்து 1 அதை வந்து மறந்துடாதீங்க 2 பவர் 0 0 னு போட்டுறாதீங்க எனிதிங் பவர் 0 வந்து 1 அப்ப 4 + 2 6 6 + 1 7 அப்ப இங்க பாத்தீங்கன்னா இது வந்து 8 வருது இது வந்து a வருது அப்ப இந்த ஸ்டேட்மென்ட் படிச்சு பாருங்க a ஆனது b ஐ விட 1 அதிகம் ஓகேவா सो इत स्टेट मीदेल सेट आगे बी आना एंम बी वो ए विूडे ए बी सम समम कड़िया बी आना ए विू पवर 64 अधिकम अद
இந்த இதுதான் வந்து கரெக்டாக வருது. வேணால் வந்து நீங்கள் இன்னொரு இதுதான் செக் பண்ணி பார்க்கலாம். 2 power 4, ஓகே, 2 power 4னால் 2 into 2 into 2 into 2, 2 4 4 2 8 8 2 16, ஓகேவா? ஸோ இது ஏ. இப்போ பிக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிக்கு என்ன எடுப்போம், 2 power 3, 2 power 2, 2 power 1, 2 power 0. இப்போ இதுக்கு வேல்யூ சப்ஸ்டிட் பண்ணி பாருங்களேன், 2 power 3, 8, ஓகேவா? 2 power 2, 4, 2 power 1, 1, 2, 1. ஸோ 8 4 12, 12 12 2 14, 14 1 15. ஸோ டிஃப்ரென்ஸ் வந்து 1. எது வந்து அதிகமாக இருக்குது, ஏ வந்து பிஏ விட 1 அதிகம், ஏயானது பிஏ விட 1 அதிகம். ஸோ ஆப்ஷன் பி இதுதான் வந்து சரியான விடை. ஓகே, அடுத்த கணக்கு, அடுத்த கணக்கு ரொம்ப ஈஸியான கணக்குங்க. லாஜிக் தெரிஞ்சால் ஆன்சர் வந்து ஈஸியாக பண்ணிடலாம். விடுபட்ட எண்ணெய் காண்க, 3, 12, 27, 48, 75, 108. இங்கே வந்து என்ன வேல்யூ வரும்னு கேட்டிருக்காங்க. இந்த கணக்கை பொறுத்த வரைக்கும் டிஃப்ரென்ஸ் பாருங்களேன், 3க்கும் 9க்கான டிஃப்ரென்ஸ் என்னது 9, சரி, 3க்கும் 12க்கான டிஃப்ரென்ஸ் வந்து என்னது 9, 12க்கும் 27க்கான டிஃப்ரென்ஸ் வந்து என்னது 15, 27க்கும் 48க்கான டிஃப்ரென்ஸ் என்னது 37, 47, 21, 48க்கும் 75க்கான டிஃப்ரென்ஸ் வந்து 27. அடுத்தது 108, 75க்கும் 108க்கான டிஃப்ரென்ஸ் வந்து 85, 95, 105, 33. இப்போ இந்த டிஃப்ரென்ஸ்க்குள்ள டிஃப்ரென்ஸ் வந்து எவ்வளோன்னு பாருங்களேன், 6, 6, 6, 6. ஸோ அடுத்த நம்பர் வந்து என்னவாக வரப்போகுது, 39 வரப்போகுது. ஸோ இந்த 39 வந்து எது கூட கூட்டணும்னா 108 கூட வந்து ஆட் பண்ணிடணும், அவ்வளோதான். ஸோ ஆன்சர் 108, 39, 8 8 16, 16 17, மிச்சம் 1 4 1, 147. ஆன்சர் வந்து என்னது 147. ரொம்ப ஈஸியான கணக்கு. அடுத்தது இப்படி ஒரு செட்டப் கொடுத்துருக்காங்க, 2 1 divided by 33, 3 2 1 divided by 444, 4 3 2 1 divided by 5555 என்ற அமைப்பில் அடுத்த எண்ணெய் வந்து கணக்கு. இதெல்லாம் வந்து லாஜிக்கல் கணக்கு, ஓகேவா? இப்போ நீங்கள் இங்கே பார்த்தீங்கன்னா பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிடலாம், இங்கே 2 3 இருக்குது, இங்கே 4 3 இருக்குது, இங்கே சாரி இங்கே பாருங்களேன், இங்கே 2 3 இருக்குது, இங்கே 3 4 இருக்குது, இங்கே 4 5 இருக்குது. அப்போ இப்போ அடுத்த டிஜிட் வந்து நமக்கு என்னவாக வரும், 6 6 6 6 6, 5 தடவை 6 வரணும், அதான லாஜிக்கு. மேலேயும் பாருங்கள், இங்கே 2 1 இருக்குது, அடுத்து பாருங்கள் 3 2 1 இருக்குது, அடுத்து பாருங்கள் 4 3 2 1 இருக்குது. அப்போ இங்கே என்ன லாஜிக்கு, 3 ஆட் ஆகிருக்கு, 4 ஆட் ஆகிருக்கு, அப்போ இங்கே 5 ஆட் ஆகும், 5 4 3 2 1. ஸோ இந்த ஆப்ஷன் இருக்காங்க, 5 4 3 2 1 divided by 66 666, 5 3 2 3 2 1 666. இதில் வந்து நீங்கள் வந்து ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம் ஃபஸ்ட்டே, ஏன்னா 5 6 வரணும், 5 6 வந்து இதில் மட்டும்தான் இருக்குது, இங்கே பார்த்தீங்கன்னா 4 6 தான் இருக்குது, இதில் தான் 5 6 இருக்குது. ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டே கண்டுபிடிச்சிடலாம், இது ரொம்ப ஈஸியான கணக்கு, இதுவும் இதற்கு முன்னாடி பார்த்ததும். இதெல்லாம் வந்து குரூப் 1 2021 கெட்ட கணக்குகள். அடுத்தது ஹம்பிள் என்பதை இப்படி எழுதியிருக்காங்க, ஓகேவா? இங்கே பாருங்கள், ஹம்பிள் என்பதை இந்த மாதிரி எழுதியிருக்காங்க, என்னை எஜுகேஷனை வந்து எப்படி எழுதுவாங்க அப்படின்ட்டு கேட்டிருக்காங்க. இப்போ இதை எப்படி எழுதியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம ஃபஸ்ட்டு பார்ப்போம். ஹம்பிள், ஓகேவா, இது என்ன எழுதியிருக்காங்க, EHLUBM. ஓகே, இப்போ இதில் என்னடா கான்செப்ட் இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னு நினச்சிக்கோங்க. நல்லா பாருங்கள், லாஸ்ட் லெட்டரை ஃபஸ்ட் எழுதுகிறாங்க, இ எழுதியிருக்காங்க. அடுத்தது இங்கே உள்ள ஃபஸ்ட் லெட்டர் எழுதாங்க, லாஸ்ட் லெட்டரை ஃபஸ்ட் எழுதணும், அடுத்த ஃபஸ்ட் லெட்டரை வந்து அடுத்தது வந்து எழுதணும் இஹெச், அடுத்தது திரும்ப லாஸ்ட் லெட்டர் எல்லு, அடுத்தது ஃபஸ்ட் லெட்டர் யூ, அடுத்த லாஸ்ட் லெட்டர் பி, அடுத்தது ஃபஸ்ட் லெட்டர் எம். ஸோ இந்த மாதிரி லாஸ்ட்டு ஃபஸ்ட்டு லாஸ்ட்டு ஃபஸ்ட்டுன்ட்டு எழுதுகிறாங்க, லாஸ்ட் டு ஃபஸ்ட், இதுதான் கான்செப்டாக வந்து வச்சுருக்காங்க. அப்படி கான்செப்டில் எழுதும்போது எஜுகேஷன் அப்படிங்கிறத எப்படி எழுதுவாங்க
ஓகேவா? அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். எஜுகேஷன் ஸ்பெல்லிங் கரெக்டாக, ரைட். எஜுகேஷன் அப்படிங்கிறது எப்படி எழுதுவாங்க? ஃபஸ்ட்டு லாஸ்ட் லெட்ரு, லாஸ்ட் லெட்ரு எழுதியாச்சு. அடுத்தது இங்கே உள்ள ஃபஸ்ட் லெட்ரு, அடுத்தது லாஸ்ட்டு, அடுத்தது ஃபஸ்ட்டு. இது வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள், இல்லைன்னா தப்பாயிரும். அடுத்தது லாஸ்ட்டு, அடுத்தது ஃபஸ்ட்டு, அடுத்த லாஸ்ட்டு, அடுத்தது ஃபஸ்ட்டு, அடுத்தது லாஸ்ட்டு. இங்கே பார்த்தீங்க, என்இ என்இஓ டிஐ யூடிசிஏ என்இஓ, ஓகேவா? என்இஓ அப்படிங்கிறத ரெண்டு இடத்துல வருது, என்இஓ டிஐ யூடி சிஏ, ஓகேவா? ஸோ ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி, என்இஓ டிஐ யூடிசிஏங்கிறது சரியானபடி, ஓகேவா? இந்த மாதிரி கேள்விகள்லாம் வந்து இப்போ டிஎன்பிஎஸ்சியில் வந்து ரீசெண்டாக வந்து கேட்காங்க, ஓகேவா? நீங்கள் இதெல்லாம் எங்கே படித்தாலும் இதெல்லாம் வந்து லாஜிக்கல் க்வெஸ்சன், அந்த டைமில் பார்த்து ஓகே இப்படி தான் அப்படிங்கிறத நீங்கள் ஆன்சர் வந்து பண்ணணும். அடுத்தது, ஒரு பகடையை உருட்டும்போது ஒரு இரட்டைப்படை எண் கிடைப்பதற்கான நிகழ்தகவு. ஓகே, இது ரொம்ப சிம்பிளான கணக்கு. ஒரு டைஸ் இருக்குது, ஓகேவா? ஒரு டைஸ் அப்படிங்கிறது போது நமக்கு அதில் வந்து பாசிபிள் வந்து ஆறு இருக்குது, ஓகேவா? என்னதெல்லாம் இருக்குது? 1, 2, 3, 4, 5, 6 அப்படிங்கிறத நம்பர் விழுவதற்கான பாசிபிள் வந்து இருக்குது. அவங்க என்ன கேட்டிருக்காங்க, ஒரு பகடையை உருட்டும்போது இரட்டைப்படை எண். அப்போ ஒரு பகடைன்னா 6, 1 to 6 வரைக்கும் விழ சான்ஸ் இருக்குது. அதில் இரட்டைப்படை எண்கள் அப்படிங்கும் போது என்னெல்லாம் வரும்? 2, 4, 6, ஓகேவா? எத்தனை? இது வந்து கவுண்ட்டு தான், 1, 2, 3. அப்போது 3, ஓகேவா? 3 பாசிபிலிட்டிஸ் இருக்குது இரட்டைப்படை. ஒரு டைஸை உருட்டும் போது 6 பாசிபிள் உண்டு, அதில் இரட்டை எண்கள் விழுவதற்கு 3 பாசிபிள் இருக்குது. ஸோ இப்போ இதை அடித்து போட்டால் ஆன்சர் வந்துடும், அவ்வளோதான். 1, 3, 3, 3, 6, 1/2. ஸோ இந்த கணக்கோட ஆன்சர் வந்து 1/2, ஓகேவா? ரொம்ப சிம்பிளான கணக்கு. அடுத்தது, அருண் மற்றும் சுரேஷ் தற்போதைய வயதுகள் 24 and 36 வருடங்கள் எனில், 8 ஆண்டுகளுக்கு முன்பு சுரேஷ் மற்றும் அருண் வயதுகளின் விகிதம் என்னவாக இருந்திருக்கும்? ரொம்ப சிம்பிளான கணக்கு, ஓகேவா? இப்போ இது அருண், அருண் இந்த சுரேஷ், அருணுக்கும் சுரேஷுக்கும் தற்போதைய வயதுகள் என்ன? 24, 36, ஓகே. 8 வருஷத்துக்கு முன்பு, ஓகேவா? 8 வருஷத்துக்கு முன்பு அப்படின்னா வந்து என்ன பண்ணணும்? வருஷத்தை கழிக்கணும். வருஷத்தை கழித்தா இங்கே 16, இங்கே 28, ஓகேவா? இதோட விகிதத்தை தான் கேட்டிருக்காங்க. இப்போ 16/28, 16/28 போட்டால் விகிதம் வந்து கிடைக்குது. விகிதம்னா டிவிஷன் தானே அர்த்தம். 1, 2, 8, 2, 16. ஓகே, நீங்கள் இதை வந்து 4 டிவைட் பண்ணிடலாம், ஓகேவா? 4 வந்து டக்குன்னு வந்துடும். 4 and 16, 7 and 24, 28. ஸோ 7/4 தான் வந்து ஆன்சர் அப்படின்ட்டு நம்ம போட போவோம், ஓகேவா? ஆனால் இது ஆன்சர் கிடையாது. இது வந்து என்னென்னா, அருண் சுரேஷுக்கு இடையேன விகிதம் வந்து 4:7. ஆனால் கேள்வியில் ஒரு ட்விஸ்ட் வச்சுருப்பாங்க, இந்த ட்விஸ்ட்டை வந்து நிறைய பேர் பார்க்காம விட்டுருவாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, அருண் மற்றும் சுரேஷ்னு கொடுத்துருக்காங்களா? ஆனால் கேள்வியில் வந்து பாருங்கள் என்ன கேட்டிருக்காங்கன்னு. கேள்வியில் கொடுத்தது அருண் சுரேஷ்னு கொடுத்துருந்தாங்க. நம்ம அருண் சுரேஷுக்கு 4/7, 4:7 கண்டுபிடிச்சிட்டோம். 4:7 தான்ப்பா ஆன்சர்னு கண்டுபிடிச்சிட்டோம். ஆனால் கேள்வியில் கேட்டிருக்குது வந்து என்னென்னா, சுரேஷ் மற்றும் அருண் வயதுகளின் விகிதம். ஸோ மாற்றி கேட்டிருக்காங்க, அருண் சுரேஷன்ட்டு கொடுத்துட்டு சுரேஷ் அருண்ட்டு கேட்டிருக்காங்க. அப்போ இதை வந்து மாற்றி எழுதணும். மாற்றி எழுதணும் என்னது? 7:4, 7:4 எழுதுனா சரியான விடி. இந்த இடத்துல எல்லோரும் கரெக்டாக பண்ணிடுவாங்க. இதுவரைக்கும் பண்ணிட்டு இந்த ஆப்ஷனும் இருக்கும், ஆப்ஷன் ஏன்ட்டு போட்டுட்டு வந்துடுவாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து மாற்றி கொடுத்துருப்பாங்க. அந்த மாற்றி கொடுக்குறத பார்க்கணும், ஓகேவா? இதனால தான் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்க்கணும் அப்படிங்கிறது. ஸோ மாற்றி வந்து எல்லா இதுலேயும் இப்படி தான் கொடுப்பாங்க. ஸோ
கரெக்டான ஆன்சர் வந்து என்னது, 7:4. சுரேஷுக்கும் அருணுக்கு தான் கேட்டிருக்காங்க. ஸோ சுரேஷுக்கு வந்து 7 வருது, அருணுக்கு வந்து 4 வருது. ஸோ ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி. ஓகே, இது வந்து ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, அடுத்த கணக்கு. ஏ மற்றும் பி ஆகிய இருவரும் இணைந்து ஒரு வேலையை 16 நாட்களில் முடிப்பர். இதெல்லாம் ரொம்ப பேசிக்ஸான டைம் அண்ட் ஒர்க் கணக்கு. ஏ தனியாக அந்த வேலையை 42 நாட்களில் முடிப்பர், பி தனியாக அந்த வேலையை 8 நாட்களில் முடிப்பர். ஓகே, ஏ ப்ளஸ் பி ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு வேலையை, ஏதோ ஒரு வேலையை 16 நாட்களில் முடிக்கிறாங்க. ஏ மட்டும் அந்த வேலையை வந்து 48 நாட்களில் முடிக்கிறாங்க, பி அந்த வேலையை எத்தனை நாட்களில் முடிப்பாங்கங்கிறது கேள்வி. இப்படி கொடுத்துட்டாலே நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன பண்ணணுன்னா, கொடுத்துருக்குது எத்தனை வேல்யூவாக இருந்தாலும் அந்த வேல்யூக்கு வந்து எல்சிஎம் வந்து கண்டுபிடிங்க. இப்போ 16, 48 இந்த ரெண்டுக்கும் வந்து எல்சிஎம் வந்து கண்டுபிடிப்போம். இந்த ரெண்டுக்கும் எல்சிஎம் கண்டுபிடிக்கிறது ரொம்ப ஈஸி, பார்த்த உடனே தெரியும். ஓகே, இதுக்கான எல்சிஎம் வந்து 48 அப்படிங்கிறது பார்த்த உடனே வந்து தெரியும். ஸோ எல்சிஎம் வந்து கண்டுபிடிக்க தெரியாதவங்களுக்கு வந்து நான் வந்து சொல்கிறேன். ஓகேவா, ஃபஸ்ட்டு இந்த ரெண்டு நம்பர் பார்க்கணும். ரெண்டு நம்பரில் எது பெரிய நம்பரோ அதை வந்து எடுத்துக்கணும், செலக்ட் பண்ணிக்கணும். ஓகேவா, ரெண்டு நம்பரில் பெரிய நம்பர் என்னது, 48. இந்த 48 16 டிவைட் ஆகுமான்னு பார்க்கணும். டிவைட் ஆகுமா, ஆகும். 16, 32, 48 அப்படி டிவைட் ஆச்சுன்னா இந்த 48 தான் இந்த கணக்கோட எல்சிஎம் அப்படிங்கிறத ஈஸியாக எடுத்துருவாங்க. அதை தான் வந்து எல்லோரும் வந்து காம்படிட்டிவ் எக்ஸாமில் யூஸ் பண்ணுறது. இல்லைப்பா எனக்கு தெரியாதுன்னா வந்து நீங்கள் 4 போடுங்க. 4 போடக்கூடாது, 2 தான் வந்து போடணும். ஓகேவா, 2 போடுங்க. 2 போண்டா 8, நீங்கள் 24, திரும்ப 2 போடுங்க. 4, 12, 2 போடுங்க. 2, 6, 2 போடுங்க. 1, 3, 3 போடுங்க. 1, 1. அப்போ இங்கே பெருக்கணுமா, 1, 2, 2, 2, 4, 4, 2, 8, 8, 2, 16, 16 × 3 48. ஸோ இந்த மாதிரி கண்டுபிடிக்கலாம். ஸோ நான் பேசிக்ஸான இப்போ தான் படிக்க தொடங்கியிருக்கேன்னா இந்த மாதிரி கண்டுபிடிங்க. எல்சிஎம் எல்சிஎஃப்லாம் நல்லா தெரிஞ்சிட்டுனா டக்கு 48 போயிட்டு வேலையை முடிச்சிடலாம். ஏன்னா வந்து இந்த கணக்கு வந்து எல்சிஎம் எச்சிஎஃப் வந்து கண்டுபிடிக்கிறது கணக்கு கிடையாது. இந்த கணக்கு வந்து டைம் அண்ட் ஒர்க் கணக்கு. இந்த கணக்கு வந்து நம்ம 1 மினிட்டில் வந்து செய்யணும். ஸோ எல்சிஎம்மில் வந்து பார்த்த உடனே வந்து சொல்ல தரணும். ஓகே, இப்போ 48, இந்த 48ங்கிறத வந்து நீங்கள் என்னென்னா டோட்டல் ப்ராடக்ட்டுன்னு வச்சுக்கோங்க. டோட்டல் ப்ராடக்ட் உதாரணத்துக்கு நம்ம என்ன வைக்கலாம், ஒரு கேக்குன்னு வச்சுக்கணும். ஸோ மொத்தமாக 48 கேக்கு தயாரிக்கணும். ஏயும் பியும் சேர்ந்து 16 நாட்களில், ஓகேவா, ஏயும் பியும் சேர்ந்து 16 நாட்களில் வந்து 48 கேக்கை வந்து தயாரிக்கிறாங்க. அப்போது ஏயும் பியும் சேர்ந்து 16 நாட்களில் 48 கேக்கு தயாரித்தா ஒரு நாளில் எத்தனை கேக்கு தயாரிக்காங்க, 3 கேக்கு வந்து தயாரிக்காங்க. ஓகேவா, ஒரு நாளைக்கு பெர் டேக்கு வந்து 3 கேக்கு வந்து தயாரிக்காங்க. இதை வந்து ஒரு பாயிண்ட் வச்சுக்கோங்க. அடுத்து ஏ வந்து என்னது, 48 நாள். ஸோ ஏ வந்து 48 கேக்க 48 நாளில் தயாரிக்கிறாரு. அப்போ ஏ வந்து என்னது, ஸோ இது வந்து ஏ ப்ளஸ் பி. ஓகேவா, ஏ ப்ளஸ் பி வந்து ஒரு நாளைக்கு 3 கேக் வந்து தயாரிக்காங்க. பி வந்து ஒரு நாளைக்கு 1 கேக். ஓகேவா, ஒரு நாளைக்கு 1 கேக்குன்ட்டு தயாரிக்காங்க. இதிலே வந்து நீங்கள் ஆன்சர் வந்து ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஸோ ஏயும் பியும் சேர்ந்து ஒரு நாளைக்கு 3 கேக் வந்து தயாரிக்காங்க, பி மட்டும் ஒரு நாளைக்கு 1 கேக் வந்து தயாரிக்காங்க. அப்போது இதில் மைனஸ் பண்ணால் கிடச்சிருமா, 3 − 1. ஓகேவா, ஏபி ஏ ப்ளஸ் பியிலேருந்து பியை வந்து மைனஸ் பண்ணுறோம், அவ்வளோதான். ஏ ப்ளஸ் பியிலேருந்து பியை மைனஸ் பண்ணுறோம். அப்போ 3லேருந்து 1 போச்சுன்னா 2. 2ங்கிறது எதோட வேல்யூ, பியோட வேல்யூ. ஸோ பிங்கிறது ஒரு நாளைக்கு வந்து 2 கேக் வந்து தயாரிப்பார். அப்போ 48 கேக்கை தயாரிக்க எத்தனை நாள், ஓகே, ஒரு நாளைக்கு 2 கேக் தயாரித்தா 48 கேக்கை தயாரிக்க 24 நாட்கள். ஓகே, இந்த கணக்கு வந்து உங்களுக்கு புரியணும் அப்படிங்கிறதுனால மெதுவாக சொல்லிக் கொடுத்தேன். இல்லை நான் வந்து டக்கு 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 டக்குன்னு பார்த்த உடனே இந்த கணக்கு ஆன்சர் சொல்லலாம். ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி, 24. ஓகே, இந்த கணக்கு செய்ய 1 மினிட்டுக்கு கம்மியாக தான் தேவைப்படும். ஓகே, டக்குன்னு வந்து செஞ்சிடலாம். கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், ஈஸியாக இருக்கும். அடுத்தது, அடுத்து 210 நாள். ஓகே, 210 ஆண்கள்,
ஆண்களா? நான் ஓகே. இரநூத்தி பத்து ஆண்கள் நாள் ஒன்றுக்கு 12 மணி நேரம் வேலை செய்து ஒரு வேலையை 18 நாட்களில் முடிப்பர். அதே வேலையை நாள் ஒன்றுக்கு 14 மணி நேரம் வேலை செய்து 20 நாட்களில் முடிக்க எத்தனை ஆண்கள் தேவை? ஓகேவா? இது வந்து ரொம்ப ஒரு ஈஸியான கணக்கு தான். ஆனால் இந்த கணக்கில் வந்து முக்கியமான ஒரு விஷயம் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஃபார்முலா உண்டு. அந்த ஃபார்முலா வந்து ரொம்ப சின்ன ஃபார்முலா தான். அதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா இந்த கணக்கு வந்து ஈஸியாக வந்து முடிச்சிடலாம். ஓகே, அந்த ஃபார்முலா வந்து என்னென்னா, அந்த ஃபார்முலா வந்து உங்களுக்கு கண்டிப்பாக தெரியணும், அப்போ தான் வந்து இந்த கணக்கு வந்து செய்ய முடியும். ஓகே, அந்த ஃபார்முலா வந்து என்னென்னா, தமிழில் வந்து சொல்கிறேன், ஆட்கள் ஆட்கள் இன்ட்டு நாட்கள் இன்ட்டு நேரம் டிவைடட் பை வேலை. இதில் வந்து நீங்கள் என்ன மட்டும் ஞாபகிச்சுக்கிட்டால் போதுன்னா, கீழே வந்து வேலையை வந்து எழுதணும் மட்டும் ஞாபகிச்சுக்கோங்க. மேலே வந்து நிறைய இது கொடுப்பாங்க, ஆட்கள் நாட்கள் நேரம் அல்லது எஃபிஷியன்சி அப்படின்ட்டு கொடுப்பாங்க. இல்லைனா இதில் 2 கொடுப்பாங்க, 3 கொடுப்பாங்க, 4 கொடுப்பாங்க அப்படின்ட்டு மாற்றி மாற்றி கொடுப்பாங்க. கணக்கு பொறுத்த வரைக்கும் வேலை அப்படிங்கிறது வார்த்தையில் என்ன கொடுத்துருக்காங்களோ அதை கீழே எழுதணும், மீதி எல்லாத்தையும் மேலே எழுதணும் அப்படின்னு பட்டுக்கோங்க. ஓகேவா? இந்த மாதிரி கணக்கில் எப்போவும் வந்து ஒரு குரூப் இருப்பாங்க. இது வந்து குரூப் 1 அப்படின்ட்டு இருப்பாங்க, இங்கே குரூப் 2 அப்படின்ட்டு இருப்பாங்க. ஸோ 2 குரூப்பாக வந்து இருப்பாங்க. ஸோ சேம் ஃபார்முலாவில் வந்து நம்ம 2 இடத்துலையும் வந்து எழுத போகிறோம். ஓகேவா? இப்போ வந்து பாருங்கள், நான் உங்களுக்கு இப்போ சம் எழுதும்போது உங்களுக்கு நல்லா வந்து புரியும். இப்போ ஆட்கள் எவ்வளவு? 210 ஆண்கள், அதை ஆட்களில் போட்டுருவோம். 12 மணி நேரம், ஓகேவா, நேரத்தில் இருக்கா, நேரம் நேரத்தில் 12 மணி நேரத்தை போட்டுருவோம். எத்தனை நாட்கள் கொடுத்துருக்காங்க? 18 நாட்கள் வந்து கொடுத்துருக்காங்க. அப்போ 18 இங்கே வந்து போட்டுருவோம். ஓகே, இப்போ வேலை அப்படிங்கிறது என்ன கொடுத்துருக்காங்க? ஒரு வேலை. ஸோ வேலைங்கிறதோட வேல்யூ வந்து 1. இதே இதை தான் இங்கிட்டு கொடுத்துருக்காங்க. இங்கிட்ட என்ன கொடுத்துருக்காங்க? ஆட்களை இங்கே கேட்டிருக்காங்க. ஓகேவா? எத்தனை ஆண்கள், அதாவது ஆட்கள் கேட்டிருக்காங்க. ஸோ அது வந்து எக்ஸ் ஃபேக்டரு. 14 மணி நேரம் வேலை செய்யுது. ஸோ 14 மணி நேரம் வேலை செய்கிறாங்க, 20 நாட்களில் அதே வேலை தான். ஸோ கீழே வந்து 1. இப்போ வந்து இந்த எக்ஸை மட்டும் இங்கே வச்சுக்கிட்டு மீதி எல்லாத்தையும் இங்கிட்டு கொண்டு வந்துட்டால் கணக்கு வந்து ரொம்ப சிம்பிளாக முடிஞ்சிடும். 210 12 18, ஓகேவா, டிவைடட் பை 14 இன்ட்டு 20. ஓகேவா? இதை சிம்பிளிஃபை பண்ண ஆன்சர் 1 7 7 3 7 21 2 7 14, 1 2 2 6 2 12, 1 10 10 2 10 20, 3 10 30, 1 2 2 3 2 6. ஓகே, 3 அப்போ இங்கே என்ன இருக்குது மீதி? 3 இன்ட்டு 3, 3 9 9 இன்ட்டு 18. ஸோ 9 இன்ட்டு 18, ஸோ 20 18 180, 180 ஒரு 18 கழிச்சிட்டா 162. ஸோ 18 இன்ட்டு 9 பட்டால் 162. ஸோ ஆன்சர் வந்து 162 ஆண்கள். ஓகேவா? இந்த கணக்கு பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஞாபகம் வைக்கக்கூடியது ஒரே ஒன்று தான், கீழே வந்து வேலைன்னு இருக்கணும்ப்பா. வேலையோட வேல்யூ வந்து போடணும். மேலே வந்து அவங்க என்னெல்லாம் கொடுத்துருக்காங்களோ அதை ஃபுல்லாக மேலே எழுதிடணும். இது குரூப் 1 குரூப் 2 ரெண்டு எழுதிட்டு சிம்பிளிஃபை பண்ண ஆன்சர் வந்து கிடைக்க போகிறது. ஓகேவா? அடுத்த இதே மாதிரி ஒரு கணக்கு தான், ஆனால் அந்த கணக்கு பாருங்களேன், இருங்க ஒரு நிமிஷம் எரேஸ் பண்ணிக்கிறேன். ஓகே, எரேஸ் பண்ண முடியலையே. ஓகே, இப்போ பாருங்கள், அதே மாதிரி ஒரு கணக்கு தான், இது ஈஸியாக வந்து செஞ்சிடலாம். ஆனால் இந்த கணக்கில் ஒரு சின்ன ட்விஸ்ட் இருக்கும். 5 நபர்கள் 5 வேலையை 5 நாட்களில் செய்து முடிப்பர் எனில், 50 நபர்கள் 50 வேலையை எத்தனை நாட்களில் செய்து முடிப்பார்? இதை பார்த்த உடனே நமக்கு என்ன ஒன்று தோணுன்னா, 5 நபர் 5 வேலையை 5 நாளில் செய்கிறாங்க. அப்போ 50 நபர் 50 வேலையை வந்து
50 நாட்களில் செய்வர் அப்படின்ட்டு நமக்கு டக்குன்னு தோணிடும், இதை போட்டுருவோம். ஆனால் ஆன்சர் வந்து இது கிடையாது. ஓகேவா? இது வந்து ப்ராப்பராக நீங்கள் இந்த அந்த ஃபார்முலாவில் நீங்கள் சப்ஸ்டியூட் பண்ணி செஞ்சிங்கன்னா ஆன்சர் வந்து ஈஸியாக வரும். ஓகேவா? நம்ம மேலே என்ன சொல்லியிருக்கோம், வேலையே தவிர மீதி எல்லாத்தையும் போடுங்கன்னு சொல்லியிருக்கோம். இங்கே வந்து வேலை என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள், 5 வேலையே கொடுத்துருக்காங்க. ஸோ 5 வேலையை கீழே போட்டிருக்காங்க. ஆட்கள், 5 நபர்கள், 5 நாட்கள், இந்த ரெண்டையும் மேலே கொடுத்துருக்காங்க, மேலே போட்டுருவோம். ஸோ வேலையை கீழே போடணும் மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டால் போதும், கணக்கு வந்து ஈஸியாக முடிஞ்சிடும். இங்கே வந்து பாருங்கள், 50 நபர்கள், 50 வேலை. இங்கே என்ன கேட்டிருக்காங்க, நாட்களை வந்து கேட்டிருக்காங்க, அது வந்து எக்ஸ் ஃபேக்டர். ஸோ இப்போ எக்ஸை மட்டும் இங்கிட்ட வச்சுட்டு மீதி எல்லாத்தையும் இங்கிட்டு கொண்டு போகுமா? 5 × 5 × 5 அப்படியே இருக்கும். இந்த வேல்யூ வந்து இங்கிட்டு போச்சுன்னா இந்த 50 மேலே போவோம், இந்த 50 இங்கே கீழே இருக்கும். ஓகேவா? இதை நான் உங்களுக்கு ரெண்டு இதில் சொல்லித்தரேன். 50 கேன்சல், 5 கேன்சல், எக்ஸ் இஸ் ஈக்குவல் டு 5. ஸோ 5 நாட்கள் அப்படிங்கிறது சரியான விடை. இது இங்கெல்லாம் நீங்கள் கொண்டே வர வேண்டாம். ஓகேவா? இந்த ஸ்டெப்பே தேவை கிடையாது, இந்த ஸ்டெப்பே தேவையில்லாமல் கூட செஞ்சிடலாம். 5 × 5 கேன்சல், 50 × 50 கேன்சல். ஸோ எக்ஸ் இஸ் ஈக்குவல் டு 5 எங்கேயே முடிச்சிடலாம். ஸோ இது உங்களுக்கு புரியணும் காண்டி எழுதுனேன். ஸோ எக்ஸுங்கிறது 5 நாட்களில் தான் 50 நபர்கள் 50 வேலைகளை 5 நாட்களில் வந்து முடிப்பார். இதுதான் வந்து சரியான விடை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு வந்து வேறு ஒரு 10 கணக்குகளுடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், பை.